அந்த மீனை மஞ்சத்தூள் போட்டு வேக வைடி. மீனா? காடைய மதியம் பாத்துக்கலாம். ஐ காடை. அப்போ கருவாடு? கருவாடா? ஐ ஜாலி ஜாலி. என்னடி ஜாலி? எங்க சித்தப்பா வீட்ல மீன், காடை, கருவாடு. இன்னைக்கு ஒரு புடி. போய் நல்லா கடி. என்னடி சிரிச்சுக்கிட்டே வர? என்னம்மா தேர்ற? எங்க சித்தப்பா மீன் குழம்பு. மீன் குழம்பா? கடையில இருந்து மீன் வேஸ்டேஜ் வாங்கிட்டு வந்தோமா, அததான் மஞ்சத்தூள்ல வேக போட்டு கோழிக்கு போடணும். இன்னைக்கு ஒரு புடி. காடை எங்க? பக்கத்து வீட்ல காடையை தின்னுட்டு எலும்பு கொடுத்தாங்கடி, அததான் மதியம் நாய்க்கு போடணும். நாய் கூட போட்டியா? அப்ப கருவாடு? கருவாடு இல்லம்மா,